அதாவது கல்யாண சீரி வரிசை சொல்லுவாங்கல்ல 11000 ரூபாய் தான் கல்யாணமே பண்ணிடுறாங்க. நமக்கு இது சின்ன சீரி வரிசை, வாங்க போறவங்களுக்கு பெரிய சீரி வரிசை. சூப்பர் ப்ரோ. 25 ரூபாய்க்கு குக்கறாங்க, வேற லெவல். அடுத்து 1 ரூபாய்க்கு லைட்றாங்க, 5 ரூபாய்க்கு கேஸ் டியூப், வெறும் 25 ரூபாய். 25 ரூபாய்க்கு இது தங்க காசு கொடுக்குறோம் ப்ரோ. தங்க காசு கொடுக்குறீங்களா? 1500 ரூபாய்க்கு மேல வாங்கினா தங்க காசு பரிசு இருக்கு. பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ் எத்தனை வருஷம் வாரண்டி? 3 வருஷம் வாரண்டி உள்ள ப்ரோ. 3 வருஷம் வாரண்டியோட இதுல அந்த 11 செட்ல இது ஒண்ணு சூப்பர் ப்ரோ. 25000 ரூபாய் தனித்தனியா வாங்கினா 25000 ரூபாய் வருமா? அதை வெறும் 11000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பிரஸ்டீஜ் இண்டக்ஷன் ஸ்டவ் 1 வருஷம் வாரண்டியோட இண்டக்ஷன் ஸ்டவ் 2 சீலிங் ஃபேன் இது ஒரு 2 வருஷம் வாரண்டியோட வந்து வேற லெவல். சாதா பிராண்ட்ல எல்லாமே பிராண்டட் தான். 750 வாட்ஸ் 2 வருஷம் வாரண்டியோட வருது. பட்டர்ஃப்ளை ரைனோ மிக்ஸி சூப்பர் ப்ரோ. அது பட்டர்ஃப்ளையா? பட்டர்ஃப்ளை அதுவும் பட்டர்ஃப்ளை தான் ப்ரோ. வேற லெவல். 2 வருஷம் வாரண்டியோட வந்துரும் உங்களுக்கு. அடுத்து லட்சுமி கிரைண்டர் ப்ரோ. லட்சுமி கிரைண்டர் ஆமா சூப்பர் ப்ரோ. அது வாரண்டியோட வந்துரும் ப்ரோ. உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டி வந்துரும் ப்ரோ. 1500 ரூபாய்க்கு மேல வாங்கும் பொருட்களுக்கு தீபாவளி நிச்சய பரிசு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தா நம்ம புதுக்கோட்டையில் விஜய் தியேட்டர் பக்கத்தில் உள்ள ராயல் கிளாஸ்வேர் அண்ட் ஏஜென்சி அப்படின்ற கடையில் தான் இருக்கும். இங்கே வேற லெவல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. அதாவது மிக்சி, குக்கர், கிரைண்டர், கேஸ் ஸ்டவ் அப்படின்னு பல ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து தீபாவளிக்கு வந்து வெறும் 11000 ரூபாய்க்கு வந்து 11 பிராண்டட் பொருட்கள் கொடுக்க போறாங்களாம். அது வந்து ஒட்டுமொத்தமாக வேணா 20000 ரூபா வரும்னு சொல்றாங்க. அது வந்து வெறும் 11000 ரூபாய்க்கு தான் கொடுக்க போறாங்களா. வேற லெவல் ஆஃபர்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பார்க்க போறோம். நீங்க கண்டிப்பாக வந்து அமேசான்லயோ ஃபிளிப்கார்ட்லயோ ஏதோ ஒரு ஆன்லைன்ல ஏதாவது ஆஃபர்ல வாங்கியிருந்தீங்கன்னா அதை விட கம்மியா இருக்குங்க. அப்புறம் ஒரு நிமிஷங்க, கடைசியில ஒரு மேட்டர் சொல்ல போறோம். அது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வேற லெவல் ஆஃபரா இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ப்ரோ வணக்கம் ப்ரோ. வணக்கம் ப்ரோ. உங்க பேர் சொல்லுங்க நம்ம வியூவர்ஸ்க்கு. என் பேர் விக்னேஷ். இங்க ராயல் கிளாஸ்வேர்ல சேல்ஸ்மேனா இருக்கேன். ஓகே ப்ரோ, என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு? நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கு. அது முதல் ஆஃபர் இந்த 11 காம்போ செட். ஓகே ப்ரோ. 11 பொருள் பிராண்டட் பொருள் 11000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ. சூப்பர் ப்ரோ. 11 பொருளுக்கு வாரண்டி இருக்கா? எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்கு. பயப்படவே வேணாம். 5 வருஷம் 3 வருஷம் டிஃபரெண்டா வாரண்டி இருக்கு. சூப்பர். இந்த 11 பொருளும் தனித்தனியா வாங்கினா எவ்வளவு ப்ரோ வரும்? 25000 ரூபாய் வரும் ப்ரோ. 25000 ரூபாய் இல்லது வெறும் 11000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வெறும் 11000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். 25000 ரூபாய் தனித்தனியா வாங்கினா 25000 ரூபாய் வருமா? அதை வெறும் 11000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சொல்லுங்க ப்ரோ, என்னென்ன பொருள்? பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ். பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ் எத்தனை வருஷம் வாரண்டி? 3 வருஷம் வாரண்டி உள்ள ப்ரோ. 3 வருஷம் வாரண்டியோட இதுல அந்த 11 செட்ல இது ஒண்ணு ஆமா ப்ரோ. சூப்பர் ப்ரோ. அடுத்து பிரஸ்டீஜ் இண்டக்ஷன். பிரஸ்டீஜ் இண்டக்ஷன் ஸ்டவ். பிரஸ்டீஜ் கம்பெனி ஐட்டம். 1 இயர் வாரண்டி வந்து 1 இயர் வாரண்டியோட வருது. சூப்பர் ப்ரோ. அடுத்து பட்டர்ஃப்ளை அயன் பாக்ஸ் ப்ரோ. சூப்பர் ப்ரோ. எல்லாமே 2 வருஷம் வாரண்டி உள்ளது. அதுவும் பட்டர்ஃப்ளை. சூப்பர் ப்ரோ. சாதா பிராண்ட்ல எல்லாமே பிராண்டட் தான். 750 வாட்ஸ் 2 வருஷம் வாரண்டியோட வருது. சூப்பர், வேற லெவல். அடுத்து ப்ரோ இம்பெக்ஸ் சீலிங் ஃபேன். இம்பெக்ஸ் சீலிங் ஃபேன் இது ஒரு 2 வருஷம் வாரண்டியோட வந்து வேற லெவல். அடுத்து ப்ரோ காம்போ செட். கெட்டில் ஒன்னு, வாட்டர் பாட்டில் ஒன்னு. இது எலக்ட்ரிக் கெட்டில், வாட்டர் பாட்டில், சீல் வாட்டர் பாட்டிலுங்க. இது பட்டர்ஃப்ளை கம்பெனில. சூப்பர் ப்ரோ. இது 1 இயர் வாரண்டியோட வந்து. அதுவும் 1 வருஷம் வாரண்டி. பட்டர்ஃப்ளை ரைனோ மிக்ஸி. சூப்பர் ப்ரோ. அது பட்டர்ஃப்ளையா? பட்டர்ஃப்ளை அதுவும் பட்டர்ஃப்ளை தான் ப்ரோ. வேற லெவல். 2 வருஷம் வாரண்டியோட வந்துரும் உங்களுக்கு. இது 2 வருஷம் வாரண்டியோட வந்துருது கண்டிப்பா. அடுத்து ப்ரோ அது குக்கர் 5 லிட்டர் குக்கர் ஒன்னு, 3 லிட்டர் குக்கர் ஒன்னு. 2 குக்கர் வருது. ஆமா. அது வாரண்டி உண்டு. அது வாரண்டி உண்டு சார். 5 வருஷம் வாரண்டி இருக்கு. 5 வருஷம் வாரண்டி. வேற லெவல் ப்ரோ. இது அடுத்து லட்சுமி கிரைண்டர் ப்ரோ. லட்சுமி கிரைண்டர். ஆமா. சூப்பர் ப்ரோ. அது வாரண்டியோட வந்துரும் ப்ரோ. உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டி வந்துரும் ப்ரோ. 3 வருஷம் வாரண்டியோட வந்துரு. சூப்பர் ப்ரோ. அடுத்து ப்ரோ 11 பொருள் ப்ரோ. இது ப்ரோ ஐயோ அதை விட்டுட்டேனா ப்ரோ. அதுவும் தான் ப்ரோ. 11 பொருள் அதுவும் தான் ப்ரோ வரும். சூப்பர். இது என்ன ப்ரோ? இது தாவா பிரீமியர் தாவா ப்ரோ. தோசை ஊத்துவோம்ல. தோசை தாவா. சூப்பர் ப்ரோ. இது எத்தனை இதுக்கு வாரண்டி இருக்கா ப்ரோ? வாரண்டி இருக்கு ப்ரோ. 1 இயர் வாரண்டி வரும். சூப்பர் ப்ரோ. இது எத்தனை பொருள் வருது? இந்த பாருங்க. 1. நல்லா பாத்தீங்க. நான்ஸ்டிக் தாவா 1 வருஷம் பிரீமியர் பிராண்டட் தாவா 1. இண்டக்ஷன் ஸ்டவ். பிரஸ்டீஜ் இண்டக்ஷன் ஸ்டவ் 1 வருஷம் வாரண்டியோட இண்டக்ஷன் ஸ்டவ் 2. பட்டர்ஃப்ளை ரைனோ கேஸ் ஸ்டவ் 3. எப்படிங்க ப்ரோ? ஓகே. பட்டர்ஃப்ளை அயன் பாக்ஸ் 2 வருஷம் வாரண்டியோட 4 பொருள். அடுத்து இம்பெக்ஸ் 2 வருஷம். இதெல்லாம் அப்ராட்லாம் பயங்கரமான பிராண்டட். 2 வருஷம் கேரண்டியோட வாரண்டியோட கொடுக்குறாங்க. 5 கெட்டில் வாட்டர் பாட்டில் 5 6. பட்டர்ஃப்ளை ரைனோ மிக்ஸி 7. இதுல 2 குக்கர் இருக்கு ப்ரோ. 5 லிட்டர் ஒன்னு, 5 லிட்டர் குக்கர் 7 8 9. கிரைண்டர் 10. வேற என்ன ப்ரோ விட்டோம்?
ப்ரோ என்ன ப்ரோ 10 தானே ப்ரோ வருது ப்ரோ ஒழுங்கா என்னங்க ப்ரோ 11 இருக்கு ப்ரோ நானே சொல்றேன் ப்ரோ அயன் பாக்ஸ் 1 சீலிங் மேன் 1 2 1 1 சொல்லிர கூடாது 1 2 ஓகேவா 2 கெட்டில் 1 வாட்டர் பாட்டில் 1 இதுல 2 இருக்கு 4 மிக்ஸி 1 5 இதுல 2 குக்கர் இருக்கு 5 7 3 லிட்டர் 7 கிரைண்டர் 1 8 இண்டக்ஷன் ஸ்டவ் 1 9 தாவா 1 10 அடுப்பு 1 11 அடுப்பு இங்கிட்டு இருக்கு சாரி ப்ரோ 11 பொருளுங்க 11000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் எத்தனை நாள் இருக்கும், எத்தனை பேருக்கு? தீபாவளி வரைக்கும் இருக்கு ப்ரோ. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு, புக்கிங் போயிட்டு இருக்கு. ப்ரீ புக் வேணா பண்ணிக்கலாம். சரி ப்ரோ, இந்த நம்பர் இருக்குங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க வந்து ஆன்லைன்லயே புக் பண்ணிக்கலாம். நீங்க எந்த நேர்ல வந்து புக் பண்ணி தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் அவங்க வந்து டெலிவரி பண்றாங்க. நல்லா கேட்டீங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா தானே கொடுப்பீங்க. அதே மாதிரி நீங்க உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. பிளஸ் கொரியர் சார்ஜ் ஏதாவது வந்தா சின்ன அமௌண்ட் வாங்கிக்குவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்ணலாம். நீங்க கடையில வந்து வாங்கிக்கலாம். கடை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா விஜய் தியேட்டர் பக்கத்துல, புதுக்கோட்டையில விஜய் தியேட்டர் பக்கத்துல மேலராஜ வீதியில ராயல் கிளாஸ்வேர் ஏஜென்சிஸ் 34 வருஷமா இருக்காங்க. கண்டிப்பா ப்ரோ, 34 வருஷமா தானே ப்ரோ. குழந்தைய கேட்டா கூட சொல்லுவாங்க. குழந்தைய கேட்டா கூட சொல்லுவாங்க ப்ரோ. இது இல்லாம வேற என்ன ஆஃபர் இருக்கு? எக்கச்சக்கமான ஆஃபர் இருக்கு ப்ரோ. சூப்பர் ப்ரோ, கையில எடுத்துட்டு வந்துட்டீங்க. கையில எடுத்துட்டு வந்தா சூப்பர் ப்ரோ. தங்க காசு கொடுக்குறோம் ப்ரோ. தங்க காசு கொடுக்குறீங்களா? 1500 ரூபாய்க்கு மேல வாங்கினா தங்க காசு பரிசு இருக்கு. 1500 ரூபாய்க்கு மேல வாங்கும் பொருட்களுக்கு தீபாவளி நிச்சய பரிசு. அதுல 1500 ரூபாய் என்ன பொருள் வாங்கினாலும் கொடுத்துருவீங்க. ஆமா. இந்த இதுக்கு கொடுப்பீங்களா? இதுக்கு இல்ல ப்ரோ, இதுவே ஆஃபர் தான். மினி வெட்டிங் காம்போ மாதிரி. அதனால இது கொடுக்கல. அதாவது கல்யாண சீரி வரிசை சொல்லுவாங்கல்ல, 11000 ரூபாய் தான் கல்யாணமே பண்ணிடுறாங்க. நமக்கு இது சின்ன சீரி வரிசை, வாங்க போறவங்களுக்கு பெரிய சீரி வரிசை. சூப்பர் ப்ரோ. 1500 ரூபாய்க்கு மேல வாங்கினா நிச்சய கிஃப்ட் தான். அது இல்லாம வந்து தங்க காசு வந்து எல்லாரும் கொடுப்பீங்களா? குறிப்பிட்ட ஒரு ஸ்கிராட்ச் கார்டு மாதிரி ஒரு ஆஃபர் இருக்கு. நேர்ல வந்து கேட்டீங்கன்னா எல்லா டீடைல்ஸ். ஓ சரி ப்ரோ, அது வந்து நிபந்தனைகளுக்கு உட்பட்டதான். பாத்தீங்க, வேற லெவல் ஆஃபருங்க. எல்லாமே மிக்ஸி, கிரைண்டர், குக்கர், கேஸ் ஸ்டவ், வேற என்ன ப்ரோ இருக்கு? அயன் பாக்ஸ், வேற எல்லாமே இருக்கு ப்ரோ. ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாம் எல்லாமே இருக்கு. சூப்பர். எல்லாம் வந்து பாருங்க, நல்லா இருக்கு. டைரக்டா வந்து பாருங்க. இன்னொரு முக்கியமா சொன்னேன், பட்டர்ஃப்ளையோட அஃபிஷியல் டிஸ்பிளே ஷோரூம் வச்சிருக்காங்க. புதுக்கோட்டையில் அஃபிஷியலாக பட்டர்ஃப்ளை ப்ராடக்ட் வாங்கினா இங்கே வந்து வாங்கிக்கலாம். வாரண்டியாக இருக்கும். ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆன்லைனில் பாருங்கள், பார்த்துட்டு வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். கடைசியாக ஒரு ஆஃபர் சொல்கிறேன். நீங்கள் நானே சொல்ல வந்து நீங்களே கேட்டீங்க. சொல்லுங்க, அது என்ன? அது பயங்கரமான ஆஃபர். இன்ட்ரோல வேற சொன்னீங்க. அது என்ன? பயங்கரமான ஆஃபர் தான், நம்ப மாட்டீங்க. கேஸ் லைட்டர் வெறும் 1 ரூபாய்க்கு ப்ரோ. வெறும் 1 ரூபாய்க்கு கேஸ் லைட்டர். 1 ரூபாய்க்கு லைட்டரா? 1 ரூபாய்க்கு லைட்டர். என்ன ப்ரோ சொல்றீங்க? நம்ப முடியாத விலையில. இது வந்து என்ன லிமிட்டடா? லிமிட்டட் 25 மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான். ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு. ஓகே ஓகே. இது செவ்வாய்க்கிழமை குறிப்பிட்ட நாள்ல ஒரு நாள் மட்டும். அது வந்து 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மட்டும் கொடுக்குறாங்க. ஆமா, செவ்வாய்க்கிழமை. சூப்பர். 1 ரூபாய்க்கு லைட்டராங்க. 1 ரூபாய்க்கு. அடுத்து ப்ரோ 5 ரூபாய்க்கு கேஸ் டியூப். 5 ரூபாய்க்கு கேஸ் டியூப். 5 ரூபாய்க்கு கேஸ் டியூப். ப்ரோ இதெல்லாம் குவாலிட்டியா இருக்கும்ல? குவாலிட்டியான ப்ரோ. 200 ரூபாய் டியூப் ப்ரோ. சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. அடுத்து அமேசான், பிளிப்கார்ட் எல்லாம் பண்றாங்க, நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்கங்கறக்கா ஒன் டே சேல் மாதிரி நம்ம 1 மணி நேரம் ஆஃபர் பண்ணிருக்கோம். சூப்பர் ப்ரோ. அடுத்து ப்ரோ 1 ரூபாய்க்கு லைட்டராங்க, 5 ரூபாய்க்கு கேஸ் டியூப். வெறும் 25 ரூபாய். 25 ரூபாய்க்கு. இது கேஸ் டியூப் எத்தனை பேருக்கு? 10 பேருக்கு ப்ரோ. 10 பேருக்கு. 10 பேருக்கு கேஸ் டியூப் கொடுக்குறோம். வெறும் 5 ரூபாய்க்கு. லைட்டர் 1 ரூபாய்க்கு வந்து 1 ரூபாய்க்கு லைட் 25 பேருக்கு கொடுக்குறாங்க. கேஸ் டியூப் 10 ரூபாய்க்கு வந்து 5 பேருக்கு கொடுக்குறாங்க. இப்ப சாதா குக்கர் வெறும் 25 ரூபாய்க்கு 5 பேருக்கு கொடுக்குறோம். 25 ரூபாய்க்கு குக்கராங்க. வேற லெவல். அடுத்து ப்ரோ ட்ராலி, பட்டர்ஃப்ளை ட்ராலி. சிலிண்டர் வச்சு தள்ளுறது ட்ராலி. வெறும் 50 ரூபா. 50 ரூபா. 50 ரூபாய்க்கா? வெறும் 50 ரூபா. தனியா வாங்கினா 300 ரூபாய் வரும். வெறும் 50 ரூபாய்க்கு. சூப்பர் ப்ரோ. இது எத்தனை பேருக்கு ப்ரோ? 5 பேருக்கு கொடுக்குறோம். 5 பேருக்கு கொடுக்குறீங்க. சூப்பர்ங்க. இங்க பாருங்க, லைட்டர் 1 லைட்டர் 1 ரூபாய்க்கு, கேஸ் டியூப் 5 ரூபாய்க்கு, குக்கர் 25 ரூபாய்க்கு, ட்ராலி 50 ரூபா. இது மட்டும் இல்ல ப்ரோ, எக்கச்சக்கமான ஆஃபர் போயிட்டு இருக்கு. கம்பெனில ரேட்டுக்கே கொடுக்குறோம். என்னன்னா மேட்டர்னா, அமேசான், பிளிப்கார்ட்லாம் டீல்னு சொல்லிட்டு ஒரு 1 மணி நேரம் ஆஃபர், 1.5 மணி நேரம் ஆஃபர் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆஃபர் இருக்கு. அதுவும் என்ன, நீங்க ஆன்லைன்லாம் வாங்கினா வாரண்டி எங்கேயும் கிளைம் பண்ணா கம்பெனில போய் பண்ணிக்கங்கம்பாங்க. ஆனா இங்க வந்து கேஸ் ஸ்டவ் வாங்கினு இங்கேயே பண்ணி தராங்க. கிரைண்டர் வாங்கினா இங்கேயே சர்வீஸ் பண்ணி தராங்க. மிக்ஸி வாங்கினா இங்கேயே அந்த கம்பெனி ஆள் வராங்க. அதாவது ஜென்யூன் சர்வீஸா பண்ணி தரீங்க. சூப்பர் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ. வேற நிறைய ஆஃபர் இருக்கு. கடைக்கு வாங்க, பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு போங்க. சூப்பர் ப்ரோ. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்க. கீழே நம்பர் இருக்கு, அவங்க நம்பர் இருக்கு. அந்த 11000 ரூபாய் செட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். 11000 ரூபாய்க்கு வேற லெவல் ஆஃபர் இருக்கு. நம்ம சேனல்ல பார்த்தோன்னு சொல்லுங்க, புக் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அங்கே உங்கள் வீட்லேயும் டெலிவரி பண்ணுவாங்க. இல்லைன்னா நீங்கள் கடையில் வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாம் ஜவஹர் அண்ட் விக்கி ப்ரோ. தேங்க்யூ.